வெல்கம் டு எம்ஐபி கார் ஏசி சர்வீஸ். இன்றைக்கி நம்ம கேரேஜில் பார்க்குற வண்டி Hyundai santro. இந்த வண்டி ஆக்சுவலாக வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு கொண்டு வந்தாங்க. இந்த வண்டியோட கம்ப்ளைண்ட் வந்து கூலிங் இல்லைன்னு கொண்டு வந்தாங்க கஸ்டமர். ஆல்ரெடி இந்த ஹோஸ்டஸ்லாம் வந்து மாற்றிருக்காங்க, கம்ப்ளீட்டாக மாற்றிருக்காங்க. பட் அப்போவும் வந்து கூலிங் இல்லைன்னு கொண்டு வந்தாங்க. சரி, என்னென்னு கம்ப்ளீட்டாக செக் பண்ணதில் என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி ஆல்ரெடி வேலை பார்த்தவங்க வந்து கம்ப்ரஸர்லாம் வந்து சீஸாகி கருப்பாயிட்டு இருக்குது. எப்போவுமே கம்ப்ரஸர் மட்டும் சீஸ் ஆயிடுச்சுன்னா எப்போவுமே நம்ம வந்து ஃபுல் கிட்டு மாற்ற தான் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அதனால் கஸ்டமருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்போ இந்த வண்டியில் என்ன மாற்ற போகிறோம் பார்த்தீங்கன்னா, கம்ப்ரஸர், எவாபரேட்டர் காயில், ட்ரையர், எக்ஸ்பேன்ஷன் வால், ஏசி கண்டென்சர் ப்ளஸ் இந்த லிக்விட் ஹோஸ். அதாவது ஆக்சுவலாக வந்து ஃபுல் கிட்டு மாற்றுறோம். இந்த மாதிரி மாற்றினா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். திருப்பி ஒரு 50,000 கிலோமீட்டருக்கு உங்களுக்கு ப்ராப்ளமே வராது. இந்த மாதிரி உங்கள் வண்டியில் எந்த ஏசி கம்ப்ளைண்ட் தான் கொண்டு வாங்க, பர்ஃபெக்டாக பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.